இருக்கவே மாட்டேன். எங்கே பார்த்தாலும் எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அதுக்கு மேலே ஓவர் க்ரஷ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நான் கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதே மாதிரி நான் கலெக்ட் பண்ண ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப நான் கலெக்ட் பண்ணிக்கல. ஜஸ்ட் வந்து கொஞ்சம் தான் கலெக்ட் பண்ணேன். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த ஸ்டாச்சூஸ் கலெக்ட் பண்ணுறது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் தான் இது வரைக்கும் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாய்பாபாவும் இந்த புத்தாவும் வந்து இப்போ நான் கையில் காமிச்சிட்ருக்க புத்தாவும் வந்து நான் வந்து ஏதோ ஒரு ஆன்லைனில் வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து நான் இது வந்து டேரெக்டாக போயிட்டு எங்கேயோ கலெக்ட் பண்ணதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அது கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஸ்டாச்சூஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஐடால்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் வந்து ஒரு ஸ்டாண்டில் வந்து அசெம்பிள் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஸ்டாண்ட் வந்து ரொம்ப நாளாகவே நான் ஃபிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தேன். ஸோ அந்த ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து குட்டியாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நான் வந்து சரி இருக்கட்டும், நம்ம லேட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்குள்ளேயும் ஒரு சில டாய்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அந்த ஸ்டாண்ட் ஆக்சுவலி. ஸோ இந்த ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக க்யூட்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த ஸ்டாண்டை எதில் ஃபிக்ஸ் பண்ணுறது, எதில் வந்து செட் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்லேயே வச்சுருந்தேன். ஸோ இன்னும் வந்து அதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு இடம் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கல. இப்போ ஜஸ்ட் வந்து நான் வந்து பெட்ரூமில் வந்து இந்த சைடில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சைடு கார்னர் எண்டில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் வந்து சைடு இதில் வந்து ப்ளேஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஹாலில் வந்து ஆக்சுவலி ஹால் மீன்ஸ் லிவிங் ரூமில் வந்து நம்ம சைடு எட்ஜஸில் வந்து செட் ஆகுறது மாதிரி வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஐடால்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெட்ரூம்ஸ்லலாம் வைக்க முடியாது. ஸோ அதுக்காக வந்து நான் வந்து இதை வந்து லைட்டாக வந்து செட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபர்தராக வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த பேக்கேஜில் அப்படியே வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து இதை எடுத்து வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து இது வந்து நல்லாவே டஸ்ட் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக இந்த கவர்லேருந்து கூட நான் வந்து எடுத்து வெளியே ரிலீஸ் பண்ணி எடுத்து வைக்கல. ஜஸ்ட் வந்து பேக்கேஜோடு அப்படியே வச்சுட்டேன். செக் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இயர்ஸ் கிட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் நான் வைக்கல. ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னு நினைக்கல. ஏன்னா வந்து அந்தளவுக்கு நான் சேஃப்டி பர்பஸ் வந்து நிறைய ஃபாலோ பண்ணி தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்க. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி நிறைய திங்ஸ் எனக்கு வெட்டிங் டைமில் வந்து கிஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் அந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் இதையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ பாருங்கள், இது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது. இந்த ஸ்டாண்ட் பார்க்கும்போது குட்டியாக தான் இருந்துச்சு. பட் வந்து நான் வந்து இதை வச்சு பார்ப்போம், இந்த ஸ்டாண்ட் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து ஒரு ட்ரையலுக்காக தான் வச்சு பார்த்தேன். ரொம்ப அழகுனா ரொம்ப அழகு, ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு புத்தா வந்து அவ்வளோ ஃபேவரட், அவ்வளோ ஃபேவரட், உண்மையாகவே சொல்கிறேன். ஸோ நம்ம புத்தாவோட அந்த கோட்ஸ் எல்லாமே நான் ரெகுலராகவே கூகுளில் எடுத்து நான் வந்து ரீட் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு அந்த ஹேபிட்ஸ் உண்டு. ஸோ அவர் சொல்கிறத வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ரியலாகவே சால்வ் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புத்தா பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி அவங்களோட கோட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரீட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு மென்டாலிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜெக்கு வந்து வெளியே உட்காந்துருக்கான் பாருங்கள். ஸோ இப்போ இந்த டைமில் வந்து எங்கள் வீட்டில் வந்து பவர் கட் ஆகிருச்சு. ஸோ நல்ல வேலைங்க, நான் வந்து அதை அசெம்பிள் பண்ண அப்புறம் தான் பவர் கட் ஆகிருச்சு. ஸோ அந்த டைம் தான் வந்து ஜெக்கு நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெளியே வந்து உட்காந்துருந்தேன். அந்த டைம் தான் கரண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவனை லைட்டாக வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அவன் ரொம்ப எங்ககிட்ட இது பண்ணுறதே இல்லாமல் அவன் விருப்பத்துக்கே இருந்துகிட்டு இருக்கான். ஸோ அதுக்காக வந்து ஒரு இடத்துல கட்டி போட்டிருந்தேன். ஸோ அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து நார்மலாக வந்து கரண்ட் வந்துருச்சு. சரி வீட்டுக்குள்ளே போய் இனி வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆக்சுவலி நிறைய ஒர்க் ரிமைனிங் இருக்குது. ஸோ இந்த ஒர்க்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆக்சுவலி ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை, ஜஸ்ட் வந்து ஒரு மிரர் ஏரியா. ஸோ இது வந்து நான் கிளம்புறதுக்காக வந்து இந்த ஏரியாவில் வந்து மாட்டியிருக்கேன். ஸோ இந்த சைடு வந்து எனக்கு பீரோவை அட்டாச் பண்ணி ஒரு மிரர் இருக்குது. பீரோ கூடவே அட்டாச் ஆகி தான் இருக்கும் அந்த மிரர். அந்த மிரர் வந்து அந்தளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஏன்னா வந்து அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப வெளிச்சமாக இருக்காது. ஜஸ்ட் வந்து நார்மலாக தான் இருக்கும். ஸோ நம்ம வெளியே கிளம்பும்போது அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் இருக்காது. பட் இந்த மிரர்
சாஸ், 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான ரிக்வயர்ட் இன்க்ரீடியன்ட்ஸ். ஓகே, இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொட்டேட்டோவை வந்து நல்லா இந்த மாதிரி
ரெசிபி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை சேனல். என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மறக்காமல் கிட்ட இருக்க